அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா. பயங்கர ஹாப்பியாக இருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி புறா ஒண்ணு பறந்து போயிடுச்சு. பறந்து போல, அதுவா வெளியே வந்துச்சு. நான் வெளியே விட்டேன். சரி என்னடா நெறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தீங்க, புறாவ பறக்க விடுங்க, பறக்க விடுங்கன்னு. சரி ஆசைக்காக வெளியே விட்டேன். ஒண்ணு தான் வெளியே வந்துச்சு. ஏன்னா நல்லா கையில பழகுன புறா ஒண்ணு வெளியே வந்துடுச்சு. வெளியே வந்த உடனே நான் சாப்பிடணும்னு நெனச்சா கொஞ்சம் பயந்து என்ன பண்ணுச்சு, மேல போயிடுச்சு. மேல போனோனே சரி வந்துரும்னு சொல்லிட்டு புறாவலாம் விட்டு இறக்கிலாம் பார்த்தேன். ஆனா வரல. போயிடுச்சு. ஒரேடியா போயிடுச்சு. போயிடுச்சுன்னா ஒரு 2 வருஷம் ஆச்சு மக்கா அது பறந்து. ஒரு 2 வருஷம் ஆச்சு. அதனால கண்ணாமூச்சான்னு பறக்க ஆரம்பிச்சுச்சு. அங்கிட்டு, இங்கிட்டு, அங்க, அங்க பறக்க ஆரம்பிச்சோனே பயம் வந்துருச்சு. நான் அதுக்கப்புறம் உட்காந்து துவாலாம் செஞ்சுட்டு இருந்தேன். வந்துரணும், வந்துரணும், வந்துரணும்னு. ஏன்னா நெறைய இழந்துட்டேன். நெறைய பொருள் இழந்துட்டேன். இதுவும் இதுக்கப்புறம் இழக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் துவாலாம் கேட்டுட்டு இருந்தேன். ஒரு 2 நாள் கழிச்சு இன்னைக்கு காலைல வந்து பார்க்குறேன். லாஃப்ட்டு கீழ உட்காந்துட்டு இருக்கு. எப்படி இருக்கும்? எனக்கு பயங்கர சந்தோஷம் மக்கா. அவன போய் பார்ப்போமா? வாங்க. எப்படி உட்காந்துட்டு இருக்கு பாருங்க மக்கா. ஏதோ ஒண்ணும் தெரியாத புள்ள மாரியே வந்து லாஃப்ட்டு கீழ உட்காந்துட்டு இருக்காரு. திருப்பியும் தொறந்து விட்டேன். மேல போச்சு. லைட்டா பயம் வந்துச்சு. இருந்தாலும் அழகா கூண்டுக்குள்ள இறங்கிடுச்சு. இதுக்கப்புறம் பயம் இல்ல மக்கா. ஒரு தைரியம் வந்துடுச்சு. ஒரு தம்ஸ் அப் குடுத்துக்கலாம். ஒரு தைரியம் வந்துடுச்சு. மக்கள சீக்கிரமா இவங்கள தொறந்து விட்டுறலாம். ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நம்ம மணிலாவத்து ஒரு சர்ப்ரைஸ் ஒண்ணு குடுத்துருக்கு. பார்ப்போம். அதுக்கப்புறம் சோத்துக்கெல்லாம் அடிச்சிடுறாய்ங்க மக்கா. மிக்ஸிங் ஃபுட்டு அடிச்சு நான் பார்த்துருக்கேன். இந்த சோத்துக்கு அடிச்சிடுறாய்ங்க பாருங்க இவங்கள. என்னத்த நான் சொல்ல. சரி மக்கா, ஒரு தரமான அப்டேட் இருக்கு. பட்டாமமே